எல்லாம் இருந்தும் துக்கம் உண்டு, எதுவும் இல்லாமலும் சந்தோஷம் உண்டு. மன்னனும் சமாதானத்தின் இரகசியமும். கதை. முன்னொரு காலத்தில் ஒரு மாபெரும் மன்னன் இருந்தான். அவனிடம் பொற்காசுகள் நிறைந்த கருவூலங்களும் பரந்த நிலப்பரப்பும் வீரவைக்க படைகளும் இருந்தன. உலகில் உள்ள அனைத்து சுகபோகங்களும் அவனிடம் இருந்தும் அவன் இருதயத்தில் ஒரு இனம் புரியாத வெறுமையும் துக்கமும் குடிக்கொண்டிருந்தன. எந்த ஒரு உலகப் பொருளும் அவன் மனதிற்கு நிம்மதியை தரவில்லை. ஒரு நாள் தன் நாட்டின் ஒரு குக்கிராமத்தின் வழியாக மன்னன் சென்றபோது ஒரு சிறிய குடிசை வீட்டிலிருந்து மகிழ்ச்சியான பாடலும் சிரிப்பொலியும் கேட்டதைக் கண்டு வியப்படைந்தான். உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு ஒரு முதிய தம்பதியினர் தங்கள் பேரப்பிள்ளைகளுடன் மிக எளிய உணவை உண்டு மிகுந்த சமாதானத்தோடு இருப்பதை கண்டான். மன்னன் ஆச்சரியத்துடன் அவர்களிடம் கேட்டான், நான் இந்த நாட்டின் ராஜா. என்னிடம் இல்லாத செல்வமோ புகழோ இல்லை. ஆனாலும் என் இருதயத்தில் சமாதானம் இல்லையே. ஒன்றுமே இல்லாத இந்த சிறிய குடிசையில் உங்களுக்கு எப்படி இவ்வளவு சந்தோஷம் கிடைக்கிறது? அதற்கு அந்த முதியவர் பணிவுடன் பதில் சொன்னார், மன்னவனே, மனித இருதயத்தில் உள்ள ஒரு வெற்றிடத்தை தேவன் ஒருவரால் மாத்திரமே நிரப்ப முடியும். நாம் எத்தனை புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றாலும் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்தாலும் தேவன் நம் இருதயத்திற்குள் தங்காவிட்டால் அந்த வெறுமை நீங்காது. உலகம் கொடுக்கும் சமாதானம் தற்காலிகமானது, ஆனால் தேவன் கொடுக்கும் சமாதானம் நிலையானது. சமாதானத்தின் தேவனை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களுக்கு அளவில்லாத அமைதியை தருவார். இதை கேட்ட மன்னன் உண்மையான மகிழ்ச்சி உலகப் பொருட்களில் இல்லை என்பதை உணர்ந்தான். அன்றே இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். அதன் பின் அவன் வாழ்விலும் நாட்டிலும் சமாதானம் பெருகியது. அவன் நீண்ட காலம் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்தான். வேதவசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 14:27. ஆன்மீக பாடம். நமது இருதயத்தில் உள்ள தேவன் தங்கும் இடத்தை உலக காரியங்களால் நிரப்ப முடியாது. சமாதானத்தின் தேவன் உள்ளே வரும்போதுதான் நம் வாழ்வு முழுமையடைகிறது. ஆமேன்.